தேங்க்ஸ்ப்பா. ஏங்கா எப்பவும் கடைக்கு தேவையான எல்லாம் முன்னாடியே வாங்கிடுவீங்க, முட்டையை மறந்துட்டீங்க. அதை ஏன்பா கேட்குற? வடையை தூக்கிட்டு போக காக்கா வந்துச்சு, அதை துரத்த போய் முட்டையெல்லாம் கீழே விழுந்து உடஞ்சிருச்சுப்பா. சரிக்கா, எனக்கு பசிக்குது, முட்டை தோசை மட்டும் போடுங்களேன். பாலண்ணா என்ன பண்றீங்க? நான் என்னமோ பண்றேன், உனக்கு என்ன? நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, அதையே ஏன் வண்டி கிட்ட பண்றீங்க? ஓ வண்டியா அது? அது ஒன்றும் இல்லப்பா, என் கடையில் ஒரு கஸ்டமரோட வண்டி இப்படிதான் இருக்கும், அந்த வண்டியோ நினைச்சேன் நான். இந்த மாதிரி வண்டி நிறைய இருக்கும், அதெல்லாம் உங்க கஸ்டமர் வண்டி ஆயிடாது. சரி அம்மா, எனக்கு ஒரு செட்டு பூரிய பார்சல் கட்டுமா? அக்கா கோச்சிக்காம பார்சல் மட்டும் கட்டிடுறீங்களா? முன்னாடியே சொல்ல மாட்டியா? கஸ்டமர் வேற வெயிட் பண்றாங்க. யோ என்ன பண்ண வண்டிய? ஏய், நான் மேலே கை வச்சு பேசுற, உன் வண்டியை நானடா பண்ண போறேன்? யோ இப்பதான் சர்வீஸ் விட்டு எடுத்துன்னு வந்தேன், ஸ்டார்ட் பண்ணா ஸ்டார்ட் ஆகல. உன் வண்டி ஸ்டார்ட் ஆகலனா உன் வண்டி ரிப்பேர் கொடுத்தல மெக்கானிக்கு, அவன்கிட்ட போய் கேளு. என்கிட்ட வந்து கேட்டா நான் என்ன பண்ணுவேன்? இதுவே உன் வண்டி என்கிட்ட கொடுத்துருந்தேன் வையன், இந்நேரம் உன் வண்டி குதிரை மாதிரி போயிருக்கும் தெரியுமா? யோ நல்லா இந்த வண்டி ரிப்பேர் பண்ணிட்டு இப்ப என்ன யோகிய மாதிரி பேசுற நீ? மவனே, என்ன தைரியம் தான் எம்மல கை வைப்ப, எம்மல கை வைப்ப. யார விட மாட்டேன்டா. நிறுத்துங்கடா, நிறுத்துங்க, நிறுத்துங்கடா, சொல்றத கேளுங்க. இந்த சீரீஸை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா வெண்ணிலா டிஃபன் சென்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வெண்ணிலா டிஃபன் சென்டர் கோ ஸ்பான்சர்ட் பை ஃபைன் டைன் அகாடமி.